हेलो फ्रेंड्स वेलकम टू रियल लीडर्स आईएएस इनकी नाम 15 जुलाई 2020 हिंदू न्यूज़पेपर एनालिसिस पाकपो फर्स्ट न्यूज़ को पेरल ईसीएमआर कॉशन ऑन इटोलिज़ुमाब टोसिलिज़ुमाब ड्रग इंद रे ड्रग इतना कोविड 19 मॉडरेट टू सीवियर इल पेशेंट्स वो यूस पड़ला अब इंडिया इटोलिज़ुमाब ड्रग अब पातना इत मे ड्रग इटोलिज़ुमाब ड्रग वो सोरियासिस अब डिसीस वो अक्यूट सोरियासिस सीवियर सोरियासिस क्यूर पड़ा यूस पड़े इटोलिज़ुमाब इन अंत टोसिलिज़ुमाब ड्रग वा इम्यून सिस्टम डिसऑर्डर डिसीस रूमेटिक आर्थराइटिस इतमी डिसीस वो क्यूर पड़े यूस पड़े ड्रगो यूस इन अंत इटोलिज़ुमाब ड्रग वो वर्ल्ड वाइडा अंत ड्रग यूस पड़ला अब मोदी वह ओल्ड न्यूसा इतना कुछ अब पातना इीसंटा इंडिया वो पड़पांगा इटोलिज़ुमाब ड्रग सोरियासिस ड्रग को वो डीसीजीएल ड्रग कंट्रोलर जनरल ऑफ इंडिया वो और इंडियन मैन्युफैक्चरिंग कंपनी बायोकॉन बैंगलूर कंपनी की वह नोट को नहीं ड्रग मैन्युफैक्चर पड़ी प्रोड्यूस पड़ी सेल पड़ला अब वो ईसीएमआर चलना ड्रग वो यूसम ड्रग वो मोर्टलिटी रेटेल कुल अब आना वो बायोकॉन वो चलना मोर्टलिटी रेट वो और फेस ट्रायल वो कंडक्ट पड़ी मोर्टलिटी रेट वो कमी आब नेक्स्ट न्यूस वो लास्ट आपर्चुनिटी चबहार पोर्ट वो ईरान गवर्नमेंट चबहार पोर्टल सहीदीन अंत रेलवे प्राजेक्ट ना पाक अब ईरान गवर्नमेंट चलेंगे इतनी रीसन चलेंगे इंडिया गवर्नमेंट वो डिले पड़िटा वो स्टेपेमेंद अब अंत रेलवे लाइने वो कंस्ट्रक्ट पड़े इंडिया वो स्टेपेमेंकल अब इत वो इंडिया को लास् चीना वो अट्ठ द सेम टाइम अगर गेन अब चबहार फोट वो कटदान प्राजेक्ट वो 2003 वो इंडिया वो सैन पड़पा इतना चबहार पोर्ट वो और स्ट्रैटेजिक इंपॉर्टेंट ऐना अफगानिस्तान रश्या ट्रेड रूटा इंडिया मारे सेंट्रल एशिया ट्रेड रूटा ये वो प्रिफर पड़ा अब पातना नम्बर नेबरिंग पाकिस्तान वो पड़ीटा ट्रेड वो अलो पड़ीटा अब पाकिस्तान बाईपास पड़ी इन रूट वो कोरण अब वो चबहार पोर्ट मूलम मुड़ो अब स्ट्रैटेजिक पॉइंटा वो एपा इतना वो ट्रेड एनर्जी सप्लेसा इत मूलम पेर 10 इयर्स वो लीस के वह चबहार पोर्ट वो डेवलपी आप्रेट पड़नों अब टू टर्मिनल वो डेवलपनी फाइव बर्थ वो डेवलपनलानपा चबहार फ्री ट्रेड जोन आकणुन नैचा इतर वो 628 किलोमीटर लाइन चबहार सहीदीन प्लेस वो रेलवे लाइन वो कंस्ट्रक्ट पड़ी को अब वो 2016 ट्रायलेटरल अग्रीमेंट ईरान अफगानिस्तान इंडिया को ट्रायलेटरल अग्रीमेंट पड़ा इत मूल 2018 चबहार पोर्ट मूलम एक्सपोर्ट पड़ा इंडिया अफगानिस्तान ईरानोड़ चबहार पोर्ट मूलम 2018 हाफ अ मिलियन टन ऑफ फूड ग्रेन्स वो एक्सपोर्ट पड़ा इवलो पड़ा इतना इत कंस्ट्रक्शन लाइन वो पत् कंस्ट्रक्शन रेलवे कंस्ट्रक्शन लाइन वो पाक अब ऐना चाइना वो पड़ीपा 400 बिलियन डॉलर वो और डील वो सैन पड़ा वो इंडिया ईरान वो चलेंगे पाक वो इंडिया को लास् अट सेम टाइम चाइना को वो गेनुन आर्टिकल அடுத்த நியூஸ் த ஸ்டாண்ட் ஆஃப் அண்ட் சைனாஸ் இந்தியாஸ் பாலிசி டிப்ளமசி இது வந்து இந்தியா சைனாக்குள்ள இந்த ஸ்டாண்ட் ஆஃப் கல்வான் வேலி ஸ்டாண்ட் ஆஃப் பத்தி தான் சொல்லியிருப்பாங்க அதுல உள்ள எரர்ஸ் அதில் இந்தியா பண்ண என்ன தப்பு எல்லாத்தையும் சொல்லியிருந்திருப்பாங்க சைனாவோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இது வந்து ஒரு ஆக்சிடென்ட் கிடையாது இன்எவிட்டபிள் ரிசல்ட் அது வந்து இந்தியாவோட இன்எவிட்டபிள் ரிசல்ட் அன்அவாய்டபிள் ரிசல்ட் தான் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க அதே மாதிரி சைனாவோட பாலிசி அப்படின்னு பார்த்தோன்னா 3 நோஸ் அதாவது நோ வீக்னஸ் நோ கன்செஷன் நோ டிஃபென்சிவ் டிஃபென்ஸ்
வீக்னஸும் கிடையாது, வீக்காகவும் இருக்க மாட்டாங்க, கன்செஷன் எதுவும் கொடுக்க போகிறது கிடையாது, டிஃபென்ஸில் வந்து டிஃபென்சிவாக இருக்க போகிறதும் கிடையாது அப்படின்னு சொல்லி த்ரீ நோஸ் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. இது கொஞ்சம் ரீட் பண்ணி பாருங்கள் கைஸ். அடுத்து வந்து நெக்ஸ்ட் நியூஸ் வந்து வைரல் அவுட்ரீச் ஒன்லி ஸ்பைக்ஸ் த டேட்டா. இதில் என்ன சொல்லியிருந்திருப்பாங்க அப்படின்னா, இந்த ஆத்தர் வந்து நல்லாவே சொல்லியிருந்திருப்பாங்க. அதாவது இப்போது கோவிட் 19 டெஸ்டிங் பண்ணிகிட்ருக்கோம், அதில் வந்து நிறைய ஃப்ளாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. இதில் வந்து தெலுங்கானா அண்ட் ஆந்திர பிரதேஷை பற்றி சொல்லியிருந்திருப்பாங்க. தெலுங்கானாவில் வந்து 1.7 lakh டெஸ்ட்டு தான் வந்து பண்ணியிருந்திருப்பாங்க டோட்டலாகவே. அதில் வந்து 34 கேசஸ் வந்து டிஸ்கவர் பண்ணியிருப்பாங்க. ஆந்திர பிரதேஷில் பார்த்தோம்னா 11.5 lakh டெஸ்ட் பண்ணியிருந்திருப்பாங்க, அதில் 30 கேசஸ் வந்து டிஸ்கவர் பண்ணியிருந்திருப்பாங்க. இதில் வந்து யார் பெஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்திர பிரதேஷ் தான், ஏன்னா நிறையா எக்ஸசிவாக டெஸ்ட் பண்ணியிருந்திருக்காங்க. அதே மாதிரி டெல்லியும் வந்து 1 month முன்னாடி எவ்வளோ டெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்களோ அதை விட இப்போ வந்து 2x அதிகமாக பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ இப்போ டிஸ்கவர் பண்ணுற ஃபியூவர் கேசஸ் வந்து டிஸ்கவர் பண்ணிகிட்டு இருந்தாலும் டெஸ்டிங் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர நம்ம பண்ணுற டெஸ்ட் வந்து பாதி லெஸ் சென்சிட்டிவ் ரிலையபிள் ஆன்டிஜென் டெஸ்ட்டு தான் பண்ணுறாங்க, பிசிஆர் டெஸ்ட் வந்து ரொம்ப ஒன்றும் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தவிர வந்து இந்த மேத்தமெட்டிக்கல் ஃபிகர் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்கல்ல, இவ்வளோ நாங்கள் கொடுத்துருக்கோம், இவ்வளோ பண்ணியிருக்கோம், இதெல்லாம் வந்து ஜஸ்டிஃபை பண்ணலாமா அப்படின்னு பார்த்தா பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதுக்கு வந்து ஒரு கேஸ் சொல்லியிருந்திருப்பாங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்திருப்பாங்க. என்னென்னா நம்ம பண்ணுறது, அதாவது நிறைய ஸ்டேட்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா 20-30% வந்து கேசஸ் வந்து பீப்புள் வந்து மேபி கோவிட் 19 இறந்திருக்கலாம் அப்படின்னு வந்து சந்தேகிக்கப்படுற கேசஸை கூட அவங்க பாசிட்டிவ், அதாவது அவங்க டெத்துக்கு அப்புறம் வந்து பாசிட்டிவ் டெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கோவிட் 19 இறக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் 20-30% மேபி இறந்துருக்கலாம் கோவிட்னால், அந்த கேசஸை வந்து இது கூட ஆட் பண்ண மாட்டேக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட அந்த ஸ்டேட்டோட ரெப்யூட்டேஷன் வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் வந்து அவங்கள வந்து இவ்வளோ நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், இவ்வளோ டெத்து வந்து கம்மி பண்ணியிருக்கோம், இவ்வளோ தான் டெத் இருக்குது, பர்சன்டேஜ் ஆஃப் டெத் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு அவங்கள அந்த ஸ்டேட்டை வந்து ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களே தவிர ரியல் இதை வந்து ப்ரொட்ரேட் பண்ணி காமிக்க மாட்டாக்குறாங்க. ஆனால் ஒரு நல்ல டெவலப்டு கண்ட்ரினா வந்து கண்டிப்பாக வந்து எல்லாத்தையுமே வந்து வெளியே எடுத்துகிட்டு வரும்போது அது நல்ல டெவலப்ட் கண்ட்ரியாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு கூட சொல்லியிருந்திருப்பாங்க, அதாவது ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் ரிப்போர்ட்டட் க்ரைம்ஸ் வந்து எந்த டெவலப் ஸ்டேட்டில் வருதோ அந்த ஸ்டேட் வந்து டெவலப்டு ஸ்டேட் கண்டிப்பாக மாறியிருக்கும். அதுக்கு வந்து கேரளாவோட டைரக்டர் ஜென்ரல் ஆஃப் போலீஸ் கூட ஒரு கோட் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க, இஃப் த போலீஸ் ஆஃப் த ஸ்டேட் ஏபிள் டு சிக்னிஃபிகண்ட்லி இன்க்ரீஸ் த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் த கிரைம்ஸ். அதாவது ஒரு க்ரைம் வந்து ஒரு ஸ்டேட்டில் வந்து கம்மியாகுது அப்படின்னா எப்போ கம்மியாகும்னா எவ்வளோ நம்பர் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் கேசஸை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அப்போ தான் அந்த ஸ்டேட்டில் வந்து க்ரைம் வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் கோவிட்டில் வந்து இப்போ வந்து லிங்க் பண்ணி பார்க்கலாம், அதாவது எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம வந்து கேசஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறோம், டெஸ்டிங்கை இம்ப்ரூவ் பண்ணுறோம், அதே மாதிரி டெத் ரேட்டையும் வந்து கரெக்டான நம்பர்ஸை வந்து ப்ரொட்ரேட் பண்ணி காமிக்கிறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நியூஸ்.